ஹாய் ஹலோ நமஸ்தே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா பக்ஷி பேர்ட்ஸோட நேம்ஸ் தான் நம்ம ஹிந்தியில் பார்க்க போகிறோம். பக்ஷி அப்படின்னு பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ், ஹிந்தியில் நம்ம பக்ஷின்னு சொல்லுவோம். இன்றைக்கி நம்ம ஒரு 6 பேர்ட்ஸோட நேம் லேர்ன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், மோர், பீகாக். மோர் அப்படின்னா பீகாக், மயில் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு பேர் ஹிந்தியில் என்ன சொல்லணும், மோர். நெக்ஸ்ட்டு பேரட், தோதா. தோதா அப்படின்னா பேரட், கிளி. நெக்ஸ்ட்டு கவ்வா. கவ்வா அப்படின்னா குரோ, காக்காக்கு நேமு ஹிந்தியில் கவ்வா. நெக்ஸ்ட்டு டக்குக்கு பார்த்திங்கன்னா பதக். பதக் அப்படின்னா டக், வாத்து. நெக்ஸ்ட்டு உல்லு, அவுல், ஆந்தைக்கு பேர் ஹிந்தியில் உல்லு. நெக்ஸ்ட்டு சீல். சீல் அப்படின்னா கழுகு, இங்கிலீஷில் கைட். திருப்பி ஒன்ஸ் அகெயின் ரீகால் பண்ணி